பார்க்கும்போது ஜெர்மன் ஷெப்பர்ட் டாக் அண்ட் ராட்வைலர் பார்க்கும்போது ஃபஸ்ட்டு ஹைட் அண்ட் வெயிட் நம்ம பார்த்தோன்னா ஜெர்மன் ஷெப்பர்டை விட ராட்வைலர் கொஞ்சம் வெயிட் அதிகமாக தான் இருக்கும். ஆனால் ஹைட்டில் கிட்டத்தட்ட ரெண்டுமே ஈக்குவலாக தான் இருக்கும். ஸோ இப்போ நம்ம மெயின் இவெண்ட்டை ஸ்டார்ட் பண்ணலாம். நம்ம ஃபஸ்ட் ரவுண்டை பாப்புலாரிட்டியாக வச்சு ஸ்டார்ட் பண்ணலாம். நம்மளே அதிக பேர்கிட்ட ஏதாவது காட் டாக் நேம் சொல்லுங்கன்னா கண்டிப்பாக இந்த 2 ப்ரீட்ஸையும் டாப் 3க்கு உள்ள சொல்லிவிடும். ஏன்னா அந்த அளவுக்கு இந்த 2 ப்ரீட்ஸும் மைண்டுக்கு உள்ள நிற்குது. ஏன்னா அந்த அளவுக்கு பாப்புலராக இருக்குது. ஸோ இந்த பாப்புலாரிட்டி ரவுண்டில் 2லையும் எது பெஸ்ட்டுன்னு கேட்டால் ராட்வைலரை விட ஜிஎஸ்டி தான் இந்த ரவுண்டை வின் பண்ணுது. ஸோ ஃபஸ்ட் ரவுண்டில் ஜெர்மன் ஷெப்பர்டுக்கு தான் ஒரு பாயிண்ட். இந்த ரவுண்டு வந்து ஹெல்த் ரவுண்ட். அதாவது இந்த 2 டாக் பேஸில் எது ரொம்ப ஹெல்த்தியாக இருக்கும் அப்படின்னு கம்பேர் பண்ணி பார்க்கும்போது ராட்வைலர் வந்து ஒரு ஆவரேஜான ஹெல்த்தியான டாக் தான். ஆனால் அதர் சைட் ஜெர்மன் ஷெப்பர்டு அதுவும் ஒரு ஆவரேஜான ஹெல்த்தான டாக் தான். இருந்தாலும் இந்த கம்பேரிசனில் ராட்வைலரை விட ஜெர்மன் ஷெப்பர்டு ஒரு படி முன்னால் தான் இருக்குது. ஸோ இந்த ஹெல்த் ரவுண்டில் வின் பண்ணுறது ஜெர்மன் ஷெப்பர்டு. எனர்ஜி லெவல் ரவுண்ட். அதாவது இந்த 2 டாக் பிரீட்ஸில் எது ரொம்ப ஹெல்த்தியாக இருக்கும் அப்படின்னு கம்பேர் பண்ணி பார்க்கும்போது ராட்வைலர் ஒரு ஆவரேஜான ஆக்டிவ் ப்ரீட் தான். ஒரு பாயிண்ட்டுக்கு மேலே அது அவ்வளோ ஆக்டிவாக இருக்காது. இருந்தாலும் ஜெர்மன் ஷெப்பர்டு பயங்கர ஆக்டிவான ப்ரீடு. அது எப்போவுமே தன்னோட எனர்ஜி லெவலை கரெக்டாக மெயின்டைன் பண்ணக்கூடியது. ஸோ இந்த எனர்ஜி லெவல் ரவுண்டில் வின் பண்ணுற ஜெர்மன் ஷெப்பர்டு. செட்டிங் ரவுண்ட். அதாவது இந்த 2 டாக் பிரீட்ஸில் எந்த டாக்கு அதிகமாக முடி கொட்டுதுன்னு கம்பேர் பண்ணி பார்க்கும்போது ராட்வைலர்ஸுக்கு கண்டிப்பாக முடி கொட்ட தான் செய்யும். அது வழக்கம்தான். ஆனால் இருந்தாலும் கொஞ்சம் ரேராக தான் இருக்கும். ஆனால் அதே மாதிரி ஜெர்மன் ஷெப்பர்டுக்கு கொஞ்சம் அதிகமாக முடி கொட்டிகிட்டே தான் இருக்கும். ஸோ இந்த ரவுண்டோட வின்னர் ராட்வைலர் தான். க்ரூமிங் ரவுண்ட். அதாவது நம்ம டாக் பிரீட்ஸ்க்கு பேசிக்காக முடி வெட்டுறது ட்ரிம் பண்ணி விட்டுறது தான் க்ரூமிங். ஸோ இந்த ரவுண்டை பொறுத்த வரைக்கும் ராட்வைலர்ஸ்க்கு கண்டிப்பாக முடி வெட்டியே விடணும். அதாவது க்ரூமிங் பண்ணியே தீரணும். ஆனால் மினிமலாக பண்ணால் போதும். ஆனால் ஜெர்மன் ஷெப்பர்ட்ஸ்க்கு அட்லீஸ்ட் ஆவரேஜாவது க்ரூமிங் பண்ணணும். ஸோ இந்த க்ரூமிங் ரவுண்ட் வின் பண்ணுறது ராட்வைலர் தான். இந்த ரவுண்ட் வந்து வாட்ச் டாக் ரவுண்ட். ஸோ இந்த 2 டாக் பிரீட்ஸில் எது ரொம்ப அலர்ட்டாக இருக்கும் அப்படின்னு கம்பேர் பண்ணி பார்க்கலாம். ஸோ ராட்வைலரை பொறுத்த வரைக்கும் ரொம்பவே அலர்ட்டாக இருக்கும். அது வீட்டில் எங்கே இருந்தாலுமே என்ன நடக்குதுன்னு தெரிஞ்சுக்கிட்டே இருக்கும். அண்ட் ஜெர்மன் ஷெப்பர்டும் அதே மாதிரி தான், நல்ல ஒரு வாட்ச் டாக் தான். ஸோ இந்த 2மே ஈக்குவலாக இருக்கிறதுனால இந்த வாட்ச் டாக் ரவுண்டில் 2க்குமே ஒரு பாயிண்ட் தான். ட்ரெயினபிலிட்டி ரவுண்ட். இந்த 2 டாக் பிரீட்ஸில் எது நல்லா ட்ரெயின் பண்ணலான்னு அப்படியே கம்பேர் பண்ணி பார்க்கலாம். ஸோ ராட்வைலர்ஸை பொறுத்த வரைக்கும் கண்டிப்பாக ஈஸியாக ட்ரெயின் பண்ணலாம். ஈகராக இருக்கும், கண்டிப்பாக கோஆப்ரேட் பண்ணும். ட்ரெயின் பண்ணும்போது அதே மாதிரி தான் ஜெர்மன் ஷெப்பர்டு நல்லாவே கோஆப்ரேட் பண்ணும், நல்லாவே ஈகராக இருக்கும். ஸோ இந்த 2 டாக்ஸுமே நம்மளை விட அதை தான் ட்ரெயின் ஆகுறதுக்கு ரொம்ப ஆர்வமாக இருக்கும். ஸோ இந்த ரவுண்டை பொறுத்த வரைக்கும் 2மே ஈக்குவலாக இருக்கிறதுனால 2மே வின்னர்ஸ் தான். ஒருவேளை நமக்கு ரொம்பவே முக்கியமான வேலை வந்துச்சுன்னா, நமக்கு வெளியே போகணும்னா நம்ம டாக்ஸ் வீட்டில் தனிமையை டாலரேட் பண்ணிட்டு இருக்கோம். ஸோ இந்த ரவுண்டில் நம்ம அதை பற்றி தான் பார்க்க போகிறோம். ஸோ ராட்வைலர்ஸை பொறுத்த வரைக்கும் தனிமையை ரொம்ப நேரம் டாலரேட் பண்ணாது. ஒருவேளை ரொம்ப நேரம் தனிமையில் விட்டால் மென்டலி அன்ஸ்டேபிள் ஆகிறதுக்கும் கூட வாய்ப்பு இருக்குது. அப்புறம் அதை வலிக்கு கொண்டு வர்றது கொஞ்சம் கஷ்டமான விஷயந்தான். ஆனால் ஜெர்மன் ஷெப்பர்டை பொறுத்த வரைக்கும் அவ்வளோ ஒன்றும் கஷ்டப்பட தேவையில்லை. தனிமையை ஓரளவுக்கு டாலரேட் பண்ணும். ஸோ இந்த ரவுண்டை பொறுத்த வரைக்கும் வின் பண்ணுறது ஜெர்மன் ஷெப்பர்டு தான். அடாப்டபிலிட்டி ரவுண்ட். ஸோ இந்த 2 டாக் பிரீட்ஸில் எது ஒரு என்விரான்மெண்ட்லேருந்து இன்னொரு என்விரான்மெண்ட்டுக்கு சீக்கிரம் அடாப்ட் ஆகும் தான் பார்க்க போகிறோம். ஸோ ராட்வைலர் வந்து ஒரு என்விரான்மெண்ட்லேருந்து இன்னொரு என்விரான்மெண்ட்டுக்கு அடாப்ட் ஆகும். ஆனால் அது கொஞ்சம் லேட் ஆகும். ஆனால் ஜெர்மன் ஷெப்பர்டு அப்படி ஒன்றும் இல்லை. ராட்வைலரை விட ஜெர்மன் ஷெப்பர்டை கம்பேர் பண்ணி பார்த்தீங்கன்னா ரொம்ப சீக்கிரமாகவே அடாப்ட் ஆன மாதிரி இருக்கும். ஸோ இந்த அடாப்டபிலிட்டி ரவுண்ட்ஸில் வின் பண்ணது யாருன்னு பார்த்தா ஜெர்மன் ஷெப்பர்டு தான். பார்க்கிங் ரவுண்ட். ஸோ இந்த 2 டாகில் எந்த டாக்கு அதிகமாக பார்க்கிங் டெண்டன்சி இருக்குதுன்னு பார்க்கலாம். ஸோ ஃபஸ்ட் ஜெர்மன் ஷெப்பர்டை பார்த்தோன்னா கொஞ்சம் அதிகமாகவே பார்க்கிங் டெண்டன்சி இருக்குது. ஏன்னா திருடனே வந்தாலும் இது குலைக்கிற சத்தத்தில் அவன் ஓடிடுவான். ஆனால் அந்த மாதிரி எல்லாம் ராட்வைலர்ஸ்ட்டு எல்லாம் நடக்காது. ஏன்னா இது ரேராக தான் பார்க் பண்ணோம். உங்கள் வீட்டுக்கு எனிமையை வந்தால் கூட பதுங்கி தான் பிடிக்குமே தவிர அடிக்கடி பார்க் பண்ணாது. ஸோ இந்த பார்க்கிங் ரவுண்ட்ஸில் வின் பண்ணுறது ராட்வைலர் தான். ட்ரூலிங் ரவுண்ட். அதாவது டாக்ஸோட சலைவா எக்ஸஸாக வெளியே வர்றதுக்கு பேர் தான் ட்ரூலிங். ஸோ இந்த 2 டாக்ஸை கம்பேர் பண்ணும்போது ராட்வைலருக்கு ட்ரூலிங் அதிகமாகவே இருக்கும் மற்ற டாக்ஸை கம்பேர் பண்ணும்போது. ஆனால் ஜெர்மன் ஷெப்பர்டுக்கு ஃப்ரீக்வெண்ட்டாக எல்லாம் ட்ரூலிங் இருக்காது. எப்போயாவது ஏதாவது ரேராக தான் ட்ரூலிங் இருக்கும்.
இந்த ரவுண்டை பொறுத்த வரைக்கும் ஜெர்மன் ஷெப்பர்ட் தான் வின்னர். ப்ரொடெக்ஷன் ரவுண்ட், அதாவது வாட்ச் டாக்ஸ் வேறு, ப்ரொடெக்ஷன் வேறு, அதாவது கார்டிங் டாக்ஸும் வேறு. இந்த ரவுண்டில் இந்த டாக் ப்ரீட்ஸில் எது தன்னுடைய ஃபேமிலி மெம்பர்ஸை நல்லா கார்டு பண்ணுதுன்னு அப்படின்னு பார்க்கும்போது ராட்வீலர்ஸும் சரி இல்லை ஜெர்மன் ஷெப்பர்டும் சரி தன்னுடைய ஃபேமிலி மெம்பர்ஸை நல்லாவே ப்ரொடெக்ட் பண்ணோம். இருந்தாலும் ராட்வீலர்ஸ் ஒரு படி மேலே இருக்கும் சொல்லலாம். ஏன்னா ப்ரொடெக்ஷன் வரும்போது ராட்வீலர் தன்னுடைய ஓனரோட பாதுகாப்பை மட்டும்தான் பார்க்கும், ஆனால் அவங்கள விட்டுட்டு எங்கேயும் போகாது. ஆனால் ஜெர்மன் ஷெப்பர்டை பொறுத்த வரைக்கும் அந்த கதையெல்லாம் இல்லை. ஏன்னா ஜெர்மன் ஷெப்பர்டு ஃபஸ்ட்டு யார் எதிரின்னு பார்க்குதோ அவங்க மேலே மட்டும்தான் ஃபோக்கஸ் போகும். ஸோ இந்த ரவுண்டை பொறுத்த வரைக்கும் தன்னுடைய ஓனரை எப்படியாவது பாதுகாக்கணும்னு நினைக்கிற ராட்வீலர் தான் வின்னர். இந்த ரவுண்டு வந்து வெதர் கண்டிஷன் ரவுண்ட், அதாவது இந்த டாக் ப்ரீட்ஸில் எது எந்த வெதரை தாங்குது எந்த வெதரை தாங்காது அப்படின்னு பார்க்கலாம். ராட்வீலர்ஸ்னு வந்தால் டபுள் கோட்டிங் இருக்குது, இது வெயிலை ஆவரேஜாக டாலரேட் பண்ணும், குளிரையும் ஆவரேஜாக டாலரேட் பண்ணும். ஜெர்மன் ஷெப்பர்டுக்கும் டபுள் கோட்டிங் இருக்குது, இதுவும் வெயிலையும் குளிரையும் கொஞ்சம் ஆவரேஜாக டாலரேட் பண்ணும். இந்த ரெண்டுமே ஈக்குவலாக இருக்கிறதுனால இந்த வெதர் கண்டிஷனில் ஜெர்மன் ஷெப்பர்டும் வின்னர் தான், ராட்வீலரும் வின்னர் தான். கிட் ஃப்ரெண்ட்லி ரவுண்டில் இந்த ரெண்டு டாகில் எது கிட்ஸில் நல்லா ஃப்ரெண்ட்லியாக இருக்குதுன்னு பார்க்கலாம். ஃபஸ்ட் ராட்வீலரை பற்றி பார்த்தோம்னா இதுவும் கிட்ஸ் ஃப்ரெண்ட்லி தான், கொஞ்சம் ஆவரேஜாக இருக்கும். இன்னும் சொல்லணும்னா கிட்ஸ் ஃப்ரெண்ட்லியை விட கிட்ஸ் ப்ரொடெக்டராக தான் இருக்கும். அண்ட் அதர் சைட் ஜெர்மன் ஷெப்பர்ட் ராட்வீலரை விட கம்பேர் பண்ணும்போது இன்னும் ஃப்ரெண்ட்லியாகவே இருக்கும் அண்ட் ஈஸியாகவே ஃப்ரெண்ட்லி ஆகிடும். ஸோ இந்த ரவுண்டோட வின்னர் ஜெர்மன் ஷெப்பர்ட் தான். ராட்வீலருக்கு அதே 7 பாயிண்ட் அண்ட் ஜெர்மன் ஷெப்பர்டுக்கு 10 பாயிண்ட் அண்ட் இந்த கம்பேரிசனோட வின்னரும் ஜெர்மன் ஷெப்பர்ட் தான். ஸோ இன்றைக்கி பார்த்த கம்பேரிசன் உங்களுக்கு பிடிச்சிருக்கும் அண்டு கொஞ்சமாவது இன்ஃபர்மேட்டிவாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ இந்த ரெண்டு டாக்ஸில் உங்களுக்கு எதை ரொம்ப பிடிக்கும்னு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். பாய் ஃப்ரெண்ட்ஸ், பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.